வீட்டுக்கு வர விருந்தாளியோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குங்க. இப்போ யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனீ தான். இல்லை, தேனீக்கள் வந்திருக்காங்க. இதோ பெருசாக இருக்காங்கல்ல, இவங்க தான் ராணி தேனீ. மற்ற சின்ன சின்ன தேனீ எல்லாம் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க. நம்ம சேனலில் ராணி தேனீயே மாட்டிகிட்ருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இவங்க எல்லாரையும் நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹாய் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹாய். அப்படியே நான் தண்ணி வச்சுருக்கேன், அதையும் குடிச்சிட்டு நாளைக்கு மறக்காமல் வந்துடுங்க பார்க்கலாம்.